ஹரே கிருஷ்ண டியோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். குளோரிஸ் பகவான் நாமத்தோட हरे மகிமை. कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா, ஹே ரம்பம் பிரஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே धन्यवाद। धन्यवाद प्रभुजी. हरे कृष्णा. श्री विद्या माताजी, रति माताजी, पद्मा माताजी, प्रणाम्स. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। प्रणाम्स माताजी. हरे कृष्णा, हरे कृष्णा. நம்ம வந்துட்டு டே 4 பார்க்க போறோம். ஹோலி நேம். நம்மளோட என்ன சொல்றது, ஒரே ஒரு மார்க்கம், பகவானை கலியுகத்துல நம்ம பிறந்திருக்கோம். அதுல ஒரு நல்ல ஒரு விஷயம், சாண்டிங் பண்ற ஒரு பிராப்தம், அதோட மகிமைகள் நமக்கு தெரியுது. நிறைய ஆத்மாக்களுக்கு புரியாத ஒரு விஷயம், இந்த பிறப்பிறப்பு சுற்றில ஏன் இருக்கோம், ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்ற விஷயம் தெரியாமலே வாழ்க்கைய கண்ணாமூச்சி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? எதுக்காக பிறக்கிறோம், எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில போராட்டங்கள்லாம் சந்திக்கிறோம், கடைசியில ஒரு நாள் அனாமத்தை இறந்து போறோம், மறுபடியும் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் விடை தெரியாம ஏதோ ஒரு வாழ்க்கை அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளோட வேதங்கள், நம்மளோட வழிகாட்டி நமக்கு பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா பகவானுடைய மார்க்கம் நமக்கு தெரிய வந்திருக்கு. அதுவும் பரம்பரை மூலியமா 4 பரம்பரையில ஒரு பரம்பரை பிரம்மகோடிய சம்பிரதாயம், அதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில கலியுகத்துல சாண்டிங் அதுதான் வந்துட்டு ஒரே ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி நமக்காக கொடுத்தது பகவான். அதை நம்ம பண்ணும்போதே நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சி மிகப்பெரிய ப்ராப்ளம் இல்லைங்களா நமக்கு, அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம சாண்டிங் பண்ணணும். நமக்கே செஞ்சுக்கிற நல்லது, யாரும் நமக்கு நல்லது நினைக்கலையே, நல்லது செய்யலையே அப்படின்னு நம்மள அங்கலாய்ச்சிக்கிறத விட, நமக்கு செஞ்சுக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. அதை நம்ம அவசியம் செய்யணும். அதில் உணர்த்துறதுக்காக தான் இந்த குளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் டே 4 கிளாஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்லோகம், எப்பயுமே ரெஃபரன்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஒரு ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். அதுல இன்னைக்கு நம்ம வந்துட்டு நாராயண சமிதா அதுல இருந்து, அப்புறம் வந்துட்டு முகுந்த முண்டக்க உபனிஷத், இதுல இருந்து நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். சரிங்களா? பகவானோட நாமம் எவ்வளவு உயர்த்தி அப்படின்றது. द्वापरीयर जनै विष्णु पंचरत्रैस्तु केवलैः कलौ तु नाम मात्रेण पूज्यते பகவான் ஹரிஹி. இதுதான் ஸ்லோகம். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த துவாபர யுகா one could satisfy Krishna or Vishnu only by worshipping opulently according to the Pancharatrika system. டைட்டி வர்ஷிப் அப்படின்போது நமக்கு இப்ப வந்து பகவத்கீதை நம்மளுக்கு வாழ்க்கையோட வழிகாட்டி அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில நம்ம வந்து டைட்டி வர்ஷிப் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சிஸ்டமேட்டிக்கா ப்ராப்பரா எந்த ஒரு அஃபென்ஸும் இல்லாம நல்லபடியா நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த பஞ்சராத்திரிகா விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா டைட்டி வர்ஷிப் விக்கிரக வழிபாட்டு சிறந்த முறையில அதோட ஸ்டாண்டர்ட் மாறாம நம்மளால செய்ய முடியும். அந்த வகையில துவாபர யுகத்துல நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணணும் அப்படின்னும் போது நம்மளோட நமக்கு என்னெல்லாம் பகவான் கொடுத்திருக்காங்களோ அந்த செல்வங்களை எல்லாம் வச்சு, ஒண்ணுமே இல்லைன்னா பத்திர புஷ்பம் பழம் தோயும், அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவு பகவான்கிட்ட நம்மளுக்கு கிடைச்சிருக்கோ ஆப்புலன்சஸ், அந்த ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்றதுதான் அப்ப டைட்டி வர்ஷிப் அப்படின்றத பாக்குறோம். அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோடது எதுவுமே கிடையாது, எல்லாம் பகவானால கொடுக்கப்பட்டது. நம்ம அதை என்ன பண்றோம், நம்ம பகவானுக்கு திருப்பி சமர்ப்பிக்கிறோம் அன்போட பக்தியோட அப்படின்ற அந்த நிலைப்பாடு நம்மளுக்கு நல்லபடியா தெரிய வரும். பகவான் நம்ம குளோரிஃபையும் பண்றோம் இல்லைங்களா? வழிபாடு பண்ணும்போது நமக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம எந்த ஒரு முறை நம்ம பக்தியில செஞ்சாலும் அது வந்து பகவானுக்கு ஏதாவது தேவை, அது இல்லைன்னா பகவானுக்கு வந்துட்டு ஒரு குறையா இருக்குமா? அப்படி கிடையாது. நம்மளோட தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக, நம்ம சுத்திகரிச்சுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட விஷயம்தான் எல்லாமே. பகவான் பியூரஸ்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. பகவான் வந்து செல்ஃப் சஃபிஷியன்ட், அதாவது வந்துட்டு தனக்கே திருப்தி உள்ளவங்க அப்படின்றவங்க தான். சரிங்களா?
அந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே எதிர்பார்ப்பு எதுவுமே தேவை அப்படின்றதே கிடையாது. ஆத்மராமா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில. ஆனா நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு இன்னும் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நம்ம வந்துட்டு பகவான் விபூ பானோம் இல்லைங்களா? நிறைய வித்தியாசங்கள் இருக்கு சூப்பர் சோலுக்கும் சோலுக்கும். இன்ஃபினிசிமல் நம்மலாம் ஒரு கட்டுக்குள்ள உள்ளவங்க சக்திகள்ல. பகவான் இன்ஃபனைட், சக்திகள் அளவிட முடியாதது. பகவானாலே அன்லிமிட்டெட், சம்மம்போனம் அப்படின்னும் போது நம்ம செய்யறது பகவானுக்கு தேவைன்றதுக்காக நம்ம செய்யவே இல்லை. எந்த ஒரு சின்ன சின்ன பக்தி ப்ராசஸ் நம்ம பண்ணாலும் நமக்காக செஞ்சுக்கிற ஒரு விஷயம்தான் இல்லைங்களா? அந்த வகையில நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக சமர்ப்பிக்கிறது. அதுவும் பஞ்சராத்திரிக விதிப்படி. பட் in the age of Kali, one can satisfy and worship the Supreme Personality of Godhead, Hari, simply by chanting his holy name. இப்ப நமக்கு இந்த பஞ்சராத்திரிக விதிப்படி நம்ம வந்து டெய்டி வர்ஷிப் பண்ணணும்னால அதுல ஒரு குறைபாடுகள் வந்துரும் இல்லைங்களா? ஏன்னா வந்துட்டு இப்ப நம்மளுக்கு கிடைக்கிற பொருட்கள் கூட வந்துட்டு பியூரான விஷயங்கள் கிடையாது. அதுவுமே கொஞ்சம் இம்பியூர் தான் இல்லைங்களா? எல்லாத்துலயுமே கொஞ்சம் கலப்படம்லாம் உண்டு. அந்த வகையில நம்ம சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்றதுன்றது அவ்வளவு ஸ்டாண்டர்ட் இருக்காது. அந்த வகையில கலியுகத்துல நாமத்தை சொல்லணும், ஸ்லோகம் கூட சொல்லணும். பகவான் சொல்லல. பகவத்கீதையில 700 ஸ்லோகமும் சொல்லுங்கன்னு என்ன சொல்லிருக்காங்க? பகவான் நாமத்தை சொல்லணும். ஏன்னா ஸ்லோகம்ல கூட நம்மளுக்கு ப்ரொனன்சியேஷன் தப்பாயிடும். கொஞ்சம் அது படிக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் முக்கியமா எனக்கு அசதி வந்துடும் இல்லைங்களா? மெமரைஸ் பண்ணி தான் 700 ஸ்லோகமும் தினமும் சொன்னாதான் பகவானை அடைய முடியும் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப இன்ஃபினிட், ரொம்ப என்ன சொல்றது, சிறிய நிலைப்பாட்டுல உள்ளவங்களும் பண்ணி ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். ஆனா பகவான் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நாமத்தை சொல்லு, அதான் சொல்றாங்க. அதை நம்ம நல்லபடியா நம்ம சொன்னாலே நம்ம பகவானை அடைய முடியும். அப்ப நாராயண சமிதா, அதுக்கப்புறம் கோட்டட் பை ஷிலா மத்வாச்சாரியா இன் ஹிஸ் கமெண்ட்ரி ஆன் முண்டக்க உபனிஷத், அதுல உள்ள ஸ்லோகம் தான் நம்ம இப்ப பார்த்தது. இந்த ஸ்லோகம் வந்து நம்ம ரெஃபரன்ஸா நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டோரி நம்ம பார்த்துடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे ஸ்டோரி ஆஃப் கோபால குரு பார்க்க போறோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? அதுதான் அடுத்தது நான் போயிட்டாண்ட வாட்டர் ரூம் ஆண்ட கீழே அடியில யாருக்கும் ஸ்லைட்ஸ் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பார்க்க. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. Pranam Mataji. Story of Gopal Guru. Gopal Guru Goswami was born in an Orisen Brahmin family. His father's name was Murari Pandit. His mother's name is unknown. While கேக்குதா மாதாஜி?
கேக்குது மாதாஜி. உங்களுக்கு ஸ்லைடு தெரியுது இல்லைங்களா? தெரியுது மாதாஜி. Okay, His mother's name is unknown. While still a child, he had the opportunity to serve Mahaprabhu through Govinda, the Lord's servant. His original name was Makaradvaja Pandit, but Mahaprabhu used to affectionately call him Gopal. His name is found in neither the Chaitanya Charitamrita nor the Chaitanya Bhagavat. Mahaprabhu used to affectionately call the boy Gopal. How he became known as Gopal Guru is an interesting story. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாரும் How வாசிக்கிறாங்க? he got வாசிங்க Mataji. மாதாஜி. How he got the name? Saying Mataji. How he got the name Gopal Guru? From the childhood, Gopal served Sri Chaitanya Mahaprabhu. It is said that once, prior to Mahaprabhu's departure from Puri, Gopal happened to notice that while the Lord was going to answer a call of nature, that he held his tongue between his teeth. Hare Krishna Mataji. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ரத்திமத், ஜானகி பிரபுஜி, ஹேரம்பன் பிரபுஜி, யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத்தி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரிங்க. ஹரே கிருஷ்ணா. When asked by the boy about this behavior, Mahaprabhu said that his tongue could not stop chanting, but it was immoral while he was engaged in a call of nature. Gopal remarked, Prabhu, you are the Supreme Lord and everyone follows you. Don't you know that there are no relations governing the time and place for chanting the holy name? One should chant the name in all times and circumstances, pure or impure. What if someone all relieving themselves left his body? What would be his destination if he were not chanting? Mahaprabhu became flushed and said, you have spoken correctly. From today, you shall be known as Guru. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லைடு வாசிச்சு கொடுக்குறீங்களா? Sir, devotees for and Wild spoke about this incident and the glories of the young boy, whom Sri Chaitanya titled Guru. When Abhiram Dahur heard about it, he decided to come to Puri to test Gopal. Abhiram Dahur was a powerful associate of Lord Nityananda. It was said whenever he offered absence to a deity that was not genius, the deity's head would shelter into places. In this way, by the strength of his absence, Abhiram had previously eliminated all of the offering of Lord Nityananda except Ganga Devi and Viragatra Prabhu. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹேரம்பன் பிரபுஜி, ஜானகி ராமன் பிரபுஜி, வேற யாரும்? ஓகே. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்க விருப்பப்படுறீங்களா? Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. When Gopal heard that Abhiram was on his way to meet him, he became frightened and ran and took shelter in the lap of Mahaprabhu. The Lord placed his foot on Gopal's head, thereby marking a tilaka mark on the boy's forehead, depicting the footprint of the Lord. By the strength of that blessing, when Abhiram Thakur offered his obeisance to him,
Gopal was unaffected. According to some, Gopal Guru Goswami was the Gopi known as Tunga Vidya Shaki, one of the Ashta Shaktis in Golaka. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Mataji, you asked A year after Mataji. Hare Krishna Mataji. A year after Gopal Guru disappeared, when some devotees who had made the trip to Puri for the Ratha Yatra returned to Braja, they were amazed to see Gopi Guru sitting chanting japa under a Pakuria tree in Vamshi Bata. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கோபால் குரு. தேங்க்யூ மாதாஜி. கோபால் குரு அவங்களோட ஸ்டோரி பார்க்க போறோம். இதெல்லாமே வந்துட்டு நாமத்தோட சிறப்பு என்ன அப்படின்றத பாக்குறதுக்கான பாஸ்ட் டென்ஸ் தான். சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் வந்து நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் கலியுகத்துல நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தான் அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா. சோ அவங்களோட பாஸ்ட் டென்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா ஹோலி நேம் குளோரிஃபை பண்ற மாதிரியான பாஸ்டன்ஸ் நிறையவே இருக்கும். அந்த வகையில நம்ம வந்துட்டு இது வரைக்கும் நம்ம வந்துட்டு ஜஹாய் மதை பார்த்தோம், அப்புறம் ஹரிதாஸ் டாக்கூர் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி சனாதன கோஸ்வாமி அவங்களோட ஒரு பாஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஒரு பிராமன் அவங்க கிட்ட வந்து டச் ஸ்டோன் வாங்கினாங்கன்றது. இன்னைக்கு நம்ம கோபால் குரு அவங்களோடது. அந்த வகையில என்னன்னா சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு பஞ்சதத்வா சொல்றாங்களா, அவங்க எல்லாருமே வந்து சாண்டிங் சங்கீர்த்தனம் யஜ்ஞம் அதுதான் வந்து நமக்கு கொடுக்கறதுக்காக அவதாரங்கள் எடுத்தாங்க அப்படின்றது. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து கோபால் குரு அவங்களோட பாஸ்ட் டென்ஸ் பார்க்க போறோம். கோபால் குரு சுவாமி வாஸ் பார்ன் இன் அன் ஒரிசா பிராமின் ஃபேமிலி அப்படின்றத பாக்குறோம். அவங்களோட அப்பா பேர் வந்து முராரி பண்டிட், ஆனா அவங்க அம்மாவோட பேர் வந்து தெரிய வரல. சரிங்களா. அப்ப அவங்க குழந்தையா இருக்கும்போதே அவங்க வந்துட்டு மகாபிரபுக்கு சேவை செய்யற பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது. ஒரு டிவோட்டி மூலியமா, கோவிந்தா அப்படின்ற ஒரு டிவோட்டி மூலியமா அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்றத பாக்குறோம். அப்ப வந்துட்டு இவங்க சின்ன வயசுலயே நல்லபடியா சைத்தன்ய மகாபிரபுக்கு சேவைகள் செஞ்சதுனால சைத்தன்ய மகாபிரபுவோட அன்பு இவங்களுக்கு ரொம்பவே கிடைச்சது. அப்ப அவங்க வந்து கோபால் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க சைத்தன்ய மகாபிரபு. சரிங்களா. இது வந்து சைத்தன்ய பாகவத் அப்படின்னு இருக்கு. சைத்தன்ய சரித்தாமிர்தம் அப்புறம் சைத்தன்ய பாகவத் அப்படின்னு வந்து 2 கிரந்தங்கள் இருக்கு. அதுல வந்து இந்த விஷயங்கள் இந்த பாஸ்ட் டென்ஸ் வந்து உண்டு அப்படின்றத பாக்குறோம். மகாபிரபு வந்துட்டு நல்ல அவங்க கிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஹவு ஹி பிகம் நோன் ஆஸ் கோபால் குரு இஸ் அன் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். From his childhood, Gopal served Sri Chaitanya Mahaprabhu. It is said that once prior to Mahaprabhu's departure from Puri, அதாவது சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த வாழ்க்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெங்கால்ல பிறந்தாங்க. ஐ மீன் அவதாரம். அதுக்கப்புறம் அவங்க வந்து விருந்தாவன் போகணும் விருப்பப்பட்டாங்க. ஆனா அவங்க அம்மாவோட ரெக்வஸ்டின் பேர்ல அவங்க வந்து பூரியில தான் அவங்க செட்டில் ஆனாங்க. சரிங்களா. ஏன்னா வந்துட்டு அவங்க அம்மா வந்து அவங்கள ரொம்ப விருந்தாவன்றது அந்த காலத்துல இல்லைங்களா, ஒரு 500 years பேக் வந்து ரொம்ப தூரம். சோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு தன்னோட பிள்ளை சன்னியாசம் ஆகினாலும் தன்னோட அதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்கத்துல இருக்கணும் அப்படின்ற அந்த அன்பின் காரணமா அவங்க வந்து அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாங்க. சோ அதனால அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க பூரியில தான் அவங்க வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்ப வந்து கோபால் happens to notice that while the Lord was going to answer a call of nature that he held his tongue between his teeth. அப்போ ஒரு சமயம் என்ன நடந்தது அப்படின்னா, பொதுவா நம்ம வந்துட்டு பகவானோட நாமம், பகவான வழிபாட்டு முறை இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப பியூரா பண்ணணும்னு நினைப்போம் இல்லைங்களா. எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு நிலைப்பாட்டுல ஆச்சாரம் அனுஷ்டானம் எப்பயுமே நம்ம வந்துட்டு கடைபிடிப்போம். கண்டிப்பா கடைபிடிக்கணும். அதுல வந்து எந்த ஒரு தவறுதலும் இல்லை. ஏன்னா பஞ்சராத்திரிக விதிப்படியே நம்ம பார்த்தோம்னா ஆச்சார அனுஷ்டானங்கள் எப்பயுமே கடைபிடிக்கணும். எல்லா விஷயங்களும் பகவான் சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே நம்ம பியூரா இருக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த நாமம் அப்படின்னு மட்டும் வரும்போது பகவானோட ஹோலி நேம் நம்ம வந்து உச்சரிக்கும் போது அதற்கு மட்டும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது அப்படின்றதாங்க தாற்பயம். ஏன்னா பகவானோட நாமம் வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த நேரத்துல உச்சரிக்கலாம். சிலவங்க சொல்லுவாங்க இந்த இறந்த வீட்டுல வந்துட்டு உச்சரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனா அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம வந்துட்டு எப்பயுமே அதாவது மூச்சு விடுற மாதிரி
நம்ம வந்துட்டு நாமத்தை வந்து எப்பயுமே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. நம்ம வந்து இந்த டைரக்ஷன் பார்த்து தான் பண்ணணும், இந்த நேரத்துல தான் பண்ணணும், இந்த நேரத்துல பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கிடையாது. அந்த நிலைப்பாட்டை உணர்த்துற ஒரு பாஸ்ட் டைம்ஸ் தான் இது. அப்போ வந்துட்டு அவங்க வந்து கோபால் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது டைம், பிளேஸ், கால நேரம் இதெல்லாம் வந்துட்டு கிடையாது. நோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றத சொல்றாங்க. எப்பயுமே நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லா நேரங்களிலும், சரிங்களா, எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம்ம மூச்சு விடுற மாதிரி நம்ம வந்துட்டு நாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கணும். ஆஸ்பீஷியஸ் மொமெண்ட், இன்ஆஸ்பீஷியஸ் மொமெண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு கிடையாது. மற்றபடி நம்ம மந்திரங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் அதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம ரொம்பவே பியூரா இருக்கணும். அந்த சாஸ்திர விஷயங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஆனா பகவான் நாமத்துக்குன்னும் போது அதுக்கு வந்து ஆஸ்பீஷியஸ் இன்ஆஸ்பீஷியஸ்ன்றது கிடையாது அப்படின்றத வந்துட்டு இங்க வந்து அவங்க வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஏன்னா வந்துட்டு இப்ப நம்ம வந்து நிறைய சந்தர்ப்பங்கள்ல நம்மளும் பாக்குறோம் இல்லைங்களா, நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் கூட சிலவங்களுக்கு எந்த இடத்துல மரணம் ஏற்படும்ன்றது சொல்ல முடியாது. அந்த வகையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மரணம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த நேரத்துல சாண்டிங் பண்ணாம இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பகவத்கீதையில பாக்குறோம் இல்லைங்களா. என்னைக்கும் நம்ம என்ன நினைச்சு நம்ம உயிரை விடுறோமோ அந்த நிலைப்பாடுதான் அடுத்த பிறவின்றது. அந்த வகையில் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு அந்த மரணம்ன்றது நம்மளால ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது, இதுதான் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எந்நேரமும் சாண்டிங் பண்ணணும். அதனாலதான் வந்துட்டு இந்த நேச்சர் காலுக்கு போனா கூட நம்ம வந்து அவசியம் சாண்டிங் எப்பயுமே நம்ம பண்ணலாம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. மகாபிரபு பிகம் ப்ளீஸ்ட் அண்ட் செட், யூ ஹேவ் ஸ்போக்கன் கரெக்ட்லி. மகாபிரபு இதுதான் வந்து அந்த கோபால் அவங்க மூலியமா எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரிவிச்ச ஒரு விஷயம். அதுல இருந்து அவங்க வந்து என்ன, இது சின்ன வயசுல அவங்க வந்துட்டு இவ்வளவு உயர்ந்த தாற்பயத்தை எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அதாவது நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு கால நேரம் எல்லாம் பார்க்க கூடாது, எந்நேரமும் நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்கள குரு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருது இந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபுக்கு ஒரு குட்டி பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து குருன்னு வேற அவங்க வந்து குறிப்பிட்டு கூப்பிடுறாங்கன்னு வேற தெரிஞ்சிருது. அப்ப வந்து அபிராம் தாக்கூர் அப்படின்றவங்க இவங்க வந்து நித்யானந்தா பிரபுவோட அசோசியேட், சரிங்களா, பலராம் அவங்களோட க்ளோஸ் அசோசியேட்ஸ். அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படுறாங்க. It was said whenever he offered obeisance to a deity that was not genuine, the deity's head would scattered into pieces அப்படின்றத இங்க வந்து நம்ம பாக்குறோம். சரிங்களா. அவங்க வந்து இந்த டெய்டிஸ்க்குலாம் மரியாதை பண்ணும்போது அது வந்து பியூரா இல்லைன்னா அந்த விஷயம் என்ன ஆகும்னா அது வந்துட்டு செதறி போயிடும் அப்படின்றத அவங்க கிட்ட உள்ள ஒரு பவர். In this way, by the strength of his obeisance, Abhiram had previously eliminated all of the offsprings of Lord Nityananda except Ganga Devi and வீரபத்ரா பிரபு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட அந்த சக்தி இருந்தது. சோ அவங்களால அதை வந்து கண்டுபிடிக்க முடியும், எது வந்துட்டு தூய பக்தி இல்ல அப்படின்றத அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வந்துட்டு இந்த கோபால் இதை வந்து கேக்குறாங்க. கேட்ட உடனே உங்களுக்கு பயம் வந்துருது. பயம் வந்து என்ன பண்ணாங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கிட்ட போய் அடைக்கலம் தேடிக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாங்கன்னா அவங்களோட பாதத்தால அவங்க தலையை தோடுறாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பாத தூசு கிடைக்குது இல்லையா பகவானோட, அப்ப அவங்களுக்கு அந்த சக்திகள் கிடைச்சிருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கோம். By the strength of that blessings, when Abhiram Thakur offered his obeisance to him, Gopal was unaffected. அப்ப அபிராம் தாக்கூர் அவங்க வந்து மரியாதை செலுத்தும் போது கோபாலுக்கு எதுவுமே ஏற்படல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டசகிகள் உண்டு இல்லைங்களா. ராதாராணிக்கு கிருஷ்ணருக்கு அஷ்ட சகாஸ் உண்டு, ராதாராணிக்கு அஷ்ட சகீஸ் உண்டு. அந்த வகையில நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய குருமார்கள் ஆச்சாரியர்கள்லாம் சம்பிரதாயத்துல அவங்க எல்லாம் வந்துட்டு எப்படின்னு பார்த்தோம்னா அஷ்ட சகிகள் இல்லைன்னா மஞ்சரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அஷ்ட சகிகளுக்கு சர்வெண்டா இருக்கிறவங்க மஞ்சரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ராதாராணி அவங்களுக்கு தோழிகளா அஷ்ட சகிகள் 8 சகிகள் இருப்பாங்க, 8 ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு சேவை செய்யறவங்கள மஞ்சரீஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா. அந்த மஞ்சரீஸ்லாம் தான் வந்து நிறைய ஆச்சாரியர்களா வந்து நமக்கு பகவத்கீதை சனாதன கோஸ்வாமி பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க ரூப கோஸ்வாமி, அந்த மாதிரி நிறைய ஷட் கோஸ்வாமிகள் அப்புறம் இன்னும் ஆச்சாரியர்கள் நம்ம பாக்குறோம். அவங்க எல்லாம் யாருன்னா மஞ்சரிஸ், நித்தியமா கோலோகத்துல பகவானுக்கு சேவை பண்றவங்க. ஆனா இங்க என்ன பண்றாங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அங்க உள்ள முக்தாத்மாக்கள் திரும்பி இந்த ஜட உலகத்துக்கு பிறப்பு எடுப்பாங்க. அவங்க எதற்காக எடுக்கிறாங்க அப்படின்னா
அவங்க வந்து நம்மள மறுபடியும் பகவான் கிட்ட சேர்ப்பிக்க மார்க்கத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக குருவா அவங்களாம் திரும்பி இங்க பகவான் ரெப்ரசன்டேட்டிவா அவங்களாம் வருவாங்க. நம்மளாம் ஃபாலன் சோல்ஸ், நம்ம பகவான் எப்படி அடையணும் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அப்ப அந்த மார்க்கத்தை கொடுக்கறதுக்காக அவங்களாம் திரும்பி இங்க பிறப்பெடுப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில தான் இவங்க எல்லாம் மஞ்சரிசா உள்ளவங்க இங்க வந்து என்ன பண்றாங்க, நமக்காக வழிகாட்டுறதுக்காக இங்க வந்து குருவா நமக்கு கிடைக்கிறாங்கன்றத பாக்குறோம். அந்த வகையில தான் எல்லா சம்பிரதாயத்திலுமே இதை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ சம்பிரதாயத்துல பார்த்தோம்னா ஆழ்வார்கள் அவங்களாம் நம்ம பாக்குறோம். இங்க வந்துட்டு கோஸ்வாமிகள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். இவங்க எல்லாம் என்னன்னா நம்மள மாதிரி ஃபாலன் சோல்ஸ்னா பகவானுடைய மார்க்கத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்கறதுக்காக வந்தவங்க தான். அந்த வகையில இந்த கோபால் குரு கோஸ்வாமி நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, நாமத்தை வந்து நம்ம எந்நேரமும் உச்சரிக்கணும். அதுக்கு வந்து எந்த ஒரு கால நேரம்லாம் நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்றது. அப்புறம் ஆஸ்பீஷியஸ் இன்ஆஸ்பீஷியஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது, எப்பயும் உச்சரிக்கணும்ன்றதை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அந்த வகையில இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னா துங்க வித்யா சகி, அஷ்ட சகிகள்ல துங்க வித்யான்னு ஒரு சகி இருக்காங்க. லலிதா விஷாக்கா அப்படின்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி துங்க வித்யா சகி அவங்களோட ஒரு அம்சமா தான் இவங்க நமக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் a year after Gopal Guru disappeared, when some devotees who had made the trip to Puri for the Ratha Yatra returned to Braja. அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த பூரி ஜெகநாத் மந்திருக்கும் விருந்தாவனுக்கும் எப்பயும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்டே இருக்கும். இங்க உள்ளவங்க எல்லாம் வந்துட்டு விருந்தாவன் போவாங்க. அது மாதிரி நவதீப்ல உள்ளவங்களும் கோஸ்வாமிகளா அங்க வந்துட்டு போவாங்க. சரிங்களா? விருந்தாவனுக்கு போவாங்க. அந்த மாதிரி பிரஜாவுக்கு போறாங்க. They were amazed to see Gopal Guru sitting chanting japa under a pakuria tree in Vamsi Bath. அங்க நிறைய இந்த இடங்கள்லாம் உண்டு இல்லைங்களா, பகவானோட பாஸ்டன்ஸ் நடந்த இடங்கள். அதுல வந்து வம்சி பாத்ன்ற இடத்துல அவங்க வந்து சாண்டிங் பண்றத பார்த்தாங்க. அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த பாஸ்டன்ஸ்ல இருந்து அப்படின்னா, பகவான் ராதாராணி அம்மாவோட அஷ்டசகியில ஒருத்தவங்க கோபால் குரு கோஸ்வாமியா வந்திருக்காங்க. அவங்க நமக்கு நாமத்தை எப்பயும் உச்சரிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அதற்கு நேரம் காலம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் கண்டென்ஸ்டு இது நம்ம இன்னைக்கான பாஸ்ட் டென்ஸ்ல நம்ம பார்த்தது. ஸோ நம்ம எந்நேரமும் நம்ம நாம ஜபம் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் மனசு ஏதோ ஒண்ணு நினைச்சு சஞ்சலப்பட்டு இருக்கோம் இல்லையா? அந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்து அந்த அந்த சஞ்சலிக்கிற அந்த மனசுல நம்ம வந்து சாண்டிங்க கொண்டு வந்துடணும். சாண்டிங்க பண்ணிக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் செஞ்சோம்னா நம்மளோட அந்த ஆன்சைட்டின்றது குறையும். அதுக்கப்புறம் நம்மளால ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆக முடியும், பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அதுதான் அங்க தாத்பரியம். அதனால இப்ப நம்ம ஆன்மீகத்துல நம்ம வரோம்னா நம்ம கிட்ட ஒரு மாற்றம் என்ன நடக்கணும்னா, ஷாப்பிங் பண்ணாலும் சரி, வீட்டு வேலை செஞ்சாலும் சரி, டிராவல் பண்ணாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, நம்ம ஏதோ ஒண்ணு நினைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம பகவானோட நாமத்தை நம்ம சிருஷ்டி பண்ணிடணும். அதை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே நம்ம எந்த செயல்கள்னாலும் நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாமத்துக்கு நோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றத நம்ம இவங்களோட பாஸ்ட் டென்ஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இங்க வந்துட்டு ஸ்ரீமத் பாகவதத்துல 11.5.36ல ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை தான் நம்ம ரெஃபரன்ஸா பாக்குறோம். கலீம் பாஜயந்த்யா குணஞா சாரதாஹினஹ யத்ர சங்கீர்த்தனே நைவ சர்வஸ்வா தோபி லப்யதே. இந்த ஸ்லோகம் பாகவதத்துல 11.5.36ல இருக்கு. Those who are advanced and highly qualified and are interested in the essence of life know the good qualities of Kali Yuga அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரிங்களா? Those who are advanced and highly qualified are interested in the essence of life know the good qualities of Kali Yuga. Such people worship the age of Kali because in this age, simply by chanting the Hare Krishna Maha Mantra, one can advance in spiritual knowledge and attain life's goal. அப்படி நம்ம பாக்குறோம். அப்ப நல்ல ஒரு புரிதலோட உள்ளவங்க, சரிங்களா? கலியுகம் போதே குறைகள் நிறைஞ்சதுன்னு போது அந்த குறைகளையே பார்த்துட்டு அங்கலாய்க்கிறத விட இதுல உள்ள ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது. அத நம்ம என்ன பண்ணணும், பாசிட்டிவா யோசிக்கிறவங்க இதுல உள்ள
தர்மமே தான் இதுல தலைக்கு தூக்கி இருக்கணும் போது அதர்ம நடக்குது நடக்குதுன்னு அதை பார்த்தே நம்ம வந்துட்டு சஞ்சலப்படுறதை விட மனசு வேதனைப்படுறதை விட இந்த கலியுகத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் சாண்டிங் பண்ணணும், அடுத்தவங்களையும் சாண்டிங் பண்ண வைக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிக சிறந்த விஷயம். இதுதான் பாசிட்டிவா நம்ம இந்த கலியுகத்தை ஹேண்டில் பண்ற ஒரே ஒரு விஷயம். ஏன்னா கலியுகத்தோட இயல்புன்றது அதர்மம், அதை நம்மளால மாத்த முடியாது இல்லைங்களா? அப்படின்னு போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம சேஃப் ஜோன்ல சாண்டிங் பண்ணி நம்மளை சுத்தி எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்களையும் நம்ம சாண்டிங் பண்ண சொல்லணும். ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்க வைக்கணும், ஹரி பக்தியில கொண்டு வரணும் அப்படின்றதான். அந்த வகையில சிம்பிளி பை சாண்டிங் த ஹரே கிருஷ்ண மகாமந்திரா ஒன் கேன் அட்வான்ஸ் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். நம்ம ஆன்மீக நிலைப்பாட்டில் நல்லா வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட லைஃபோட கோல் என்ன, பகவானை அடையிறது தான் இல்லைங்களா? அதையும் நம்மளால நல்லபடியா இந்த பிறவிலேயே நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சோ நம்ம எல்லாருமே அவசியம் சாண்டிங் பண்ணணும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்த்த பாஸ்ட் டென்ஸ்ன்றது நாமத்துக்கு உச்சரிக்கிறதுக்கு நோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்தோம். அதுக்காக ரெஃபரன்ஸ் ஸ்லோகமா நம்ம முண்டக்க உபநிஷத்துல இருந்தும் பாகவதத்துல இருந்து நம்ம ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். எவ்வளவு ரெஃபரன்ஸோட தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம அவசியம் என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். சோ நம்ம எல்லாரும் இப்போ ஒரு 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணிடலாம். யார் யாருக்கு சாண்டிங் பண்ண வேணுமோ ஹேண்ட் ஹரே ரைஸ் கிருஷ்ணா மாதாஜி, ஆரம்பிக்கட்டுங்களா சாண்டிங்? அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஸ்ரீ கிருஷ்ண சஞ்சன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌர பக்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம்,
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Hare Krishna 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 Hare Ram Hare Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Ram Hare Krishna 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 Hare Ram Hare Ram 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 Shri Krishna Sai Jana Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Vasadi Gaura Bhaktananda Hare Krishna Mataji வாழ்க வளமுடன் ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் சாண்டிங் பண்ண விருப்ப போறீங்களா? ரத்தி மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாண்டிங் பண்ணி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gauravakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare.
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaurabhakta Vrinda. Hare Krishna Mataji. हरे कृष्ण माता जी, प्रणाम सुनीता जी. हरे कृष्णा. हरे कृष्ण ஸ்ரீவித்யா மாதா ஜி, சாண்டிங் பண்ணி கொடுக்குறீங்களா? Hare Krishna Mataji, Panitara Mataji, Hare Krishna Mataji. Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasa Adi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Rama Hare Hare, Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama
Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Rama Rama Hare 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 Krishna Mataji Hare Krishna Mataji Hare Pranam Mataji, Hari Bol. Pranam Hare Mataji Krishna. Hari Okay, Bol Mataji background இருக்கு அது Hare நான் Krishna பார்க்கிறேன். हरे कृष्ण नमो विष्णुपादाय कृष्ण प्रस्ताय भूतले श्रीमते भक्ति वेदांते स्वामिनि नामिने नमस्ते सरस्वती गौरवाणी प्रचारिणे निर्विशेष गुणवते पश्यते सदारणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Krishna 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 Hare Rama Rama Hare Krishna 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 Hare Rama Rama Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna Rama Rama Hare Krishna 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 Rama Rama Reksha Reksha Re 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 Rama Re Rama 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 Re Re Reksha Reksha Shasha Re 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 Rama Re Rama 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 Re Re Reksha Reksha Shasha Re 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 Rama Re Rama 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 Re Re Reksha Reksha Shasha Re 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 Rama Re Re Reksha Reksha Shasha Re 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 Rama Re Rama Rama Re Re Reksha Reksha Shasha Re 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 Rama Hare Krishna Hare Re Hare Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Krishna Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama
Ram Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Krishna, Hare Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare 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 Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare Krishna, Krishna, Hare Ram, Ram Ram Ram, Hare Hare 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 Krishna, Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram Ram Hare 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 Share Share Hare Ram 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 Hare Hare Share Share Hare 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 Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Share Hare Ram Ram Hare Hare Share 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 Share Hare Ram Ram Hare Hare Ram Ram Resha resha shasha re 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 lama re ram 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 re re resha resha shasha re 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 lama ram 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 re re resha resha shasha re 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 lama resha resha shasha re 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 lama ram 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 re re resha resha shasha re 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 lama re ram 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 re re resha resha shasha re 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 lama re ram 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 re re resha resha shasha re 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 lama re ram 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 re re resha resha shasha re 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 lama re ram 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 re re resha resha shasha re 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 lama re ram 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 re re Resha resha shasha re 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 ram re ram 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 re re resha resha shasha re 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 ram re ram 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 re re resha resha shasha re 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 ram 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 re re resha resha shasha re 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 ram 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 re re resha resha shasha re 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 ram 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 re re resha resha shasha re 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 ram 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 re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re Resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram ram re re resha resha shasha re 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 ram re re resha resha shasha re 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 ram ram re re
Hare Krishna Hare Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Rama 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 Hare जय श्री चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण मंदिर श्रील प्रभुपाद की जय हरे कृष्णा प्रणाम स्वाति माताजी श्री विद्या माताजी पद्मा माताजी हरे कृष्णा थैंक यू மறுபடியும் நாளைக்கு நம்ம 2:30 பார்க்கலாம் हरे कृष्णा Hare Krishna हरे कृष्णा Mataji. प्रणाम माताजी